ஸோ இவங்க தான் யாஷினி. இவங்களுடைய டேட்டூ பார்லருக்கு தான் வந்திருக்கோம். உன்னுடைய டேட்டூ பிரிண்ட் வந்துருச்சு. வாவ் டேய் இதானா? ஸோ இன்னைக்குமே டேட்டூ போடும்போது முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த நீடிலோட எக்ஸ்பைரி டேட். நீடில் இந்த இருக்கு. அப்ப இது என்னது? எனக்கும் பத்மினிக்காருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்பயுமே இருக்கும். 1 hour once வந்து நீங்க ஆயில் அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். தண்ணி படவே கூடாது. ஏன்னா அந்த ஆயில் அங்க இருக்கிறதுல தண்ணி படாது. ஹே வாட்ஸ்அப் கைஸ், எல்லாரும் எப்படி இருக்கீங்க? இன்னைக்கு வந்து ஒரு பத்மினி ரிமெம்பரன்ஸ் வீடியோனே சொல்லலாம். ஏன்னா விவேக்கு பொறுத்த வரைக்கும் பத்மினி கார் ரொம்ப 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 அவனுடைய லைஃப்ல இம்பார்ட்டண்ட்டான கார். அண்ட் அது மட்டும் இல்லாமல் அவனுடைய அப்பாவோட நினைவு கார் கூட. அதுக்கு வந்து அவனுக்குன்னு ஒரு கிரேஸே இருக்கு. நான் ஒரு கிறுக்குனே சொல்லலாம் கைஸ். அவனை ஓப்பனாக சொல்லணும்னா அவன் பத்மினி கார் பைத்தியம்னே சொல்லலாம். பட் அவன் மட்டும் இல்லை, இந்த லிஸ்ட்டில் என்னையும் தான் சேர்த்துக்கணும். என்னன்னா இப்போ நான் கூட ரீசெண்டாக OLXல வந்து ஏதாவது பழைய ஓல்டு மாடல் பத்மினி இல்லை கிளாசிக் கார்ஸ் ஏதாவது இருக்கா என்னன்னு தேடிக்கிட்டு இருக்கேன். உங்களுக்கு தெரிஞ்சால் கமெண்ட் பண்ணுங்க, நானும் ட்ரை பண்ணலான்னு இருக்கேன். ஸோ மேட்ருக்கு வருவோம். இன்ஸ்டாகிராமில் நான் பத்மினி கார் பற்றி தேடும்போது தான் ஆக்சுவலாக வந்து சிவகாசியில் டேட்டூ போடுறவங்களுடைய ஒரு இன்ஸ்டாகிராமை நான் பார்த்தேன். அவங்களோட டேட்டூஸ் எல்லாமே ரொம்ப ரொம்ப அழகாக இருந்தது. போர்ட்ரேட் டேட்டூஸ் பண்ணுறாங்க, வேறு டிசைன்ஸ் பண்ணுறாங்க, கலரிங்ஸ் பண்ணுறாங்க, கார்ட்டூன்லாம் கூட அழகாக அந்த டேட்டூஸ்லாம் கொண்டு வந்தாங்க. டக்குன்னு எனக்கு வந்து ஒரு ஞாபகம் வந்தது. என்னன்னா, நம்ம கூடயே தான் திரியிறானே ஒருத்தன் டேட்டூ பைத்தியம், அவனை கூட்டிகிட்டு போவோம் அப்படின்னு. பத்மினி ரிமெம்பரன்ஸாக ஒரு சின்ன கிஃப்ட் கொடுக்கலான்னு ஆசைப்பட்டேன். அதுதான் இப்போ நம்ம போய் பார்க்க போகிறோம். அவனை போகிற வழியில் கூட்டிட்டு நான் நேரம் அங்கே தான் போகிறேன். விவேக்குக்கும் அது தெரியாது. நான் அப்பாயின்மெண்ட் ஃபிக்ஸ் பண்ணி வச்சிருக்குது. நான் என்ன டிசைன் செலக்ட் பண்ணி வச்சிருக்கேங்கிறது விவேக்கு தெரியாது. நாங்கள் ஃபைனலாக வந்துட்டோம். நான் தான் கூட்டிட்டு வந்திருக்கேன். இவர் வேமா வந்தோடனே நாங்களாம் வந்துட்டோம் அப்படின்னு. நான் உண்மையிலே பயங்கர எக்ஸைட்டடா இருக்கேன் காய்ஸ். எனக்கு என்ன டிசைன்னு தெரியல. இவன் என்னமோ சர்ப்ரைஸ் சொல்லி இழுத்துட்டு வந்துட்டான். உள்ள போனாதான் தெரியும். ஆக்சுவலா நீ ஒரு டேட்டூஸ் இருக்குன்னு எனக்கு நல்லாவே தெரியும். இவங்களை வந்து நான் இன்ஸ்டாகிராம்ல தான் பார்த்தேன். சிவகாசியில வந்து சின்னத்தம்பி நகர்ல வந்து உங்க டேட்டூ ஸ்டுடியோ வித் பியூட்டி பார்லர் ரெண்டுமே பண்றாங்க. சின்னத்தம்பி நகர்னா எங்க இருக்குன்னு பாத்தீங்கன்னா ஜக்கம்மா கோயிலுக்கு அப்படியே பின்னால தான் கைஸ் இருக்கு. இவங்க இடத்துல வந்து எங்களுக்கு வந்து அந்த ஒரு சின்ன டேட்டூ வந்து நான் ஆக்சுவலா நெட்ல பார்த்தது பிடிச்சிருந்தது. அதை வந்து இவங்க கேட்டே இவங்க ஓகே நான் பண்ணி தரேன் இருக்காங்க. ஆக்சுவலா இது வந்து ஒரு ஜஸ்ட் மெமரி ஆஃப் பத்மினி அப்படின்னு சொல்லலாம். போய் பாப்போம் என்னதான் கூத்தடிச்சு வச்சிருக்கான்னு தெரியல. இவங்களோட ஸ்டுடியோ பேர் பாத்தீங்க அப்படின்னா யாஷ் டேட்டூ அண்ட் பியூட்டி பார்லர். இப்ப உள்ள போலாம் காய்ஸ். ரொம்ப பேசுற மாதிரி இருக்கு. நம்ம ஃபர்ஸ்ட் டைம் உங்க இடத்துக்கு வந்திருக்கோம். ஆக்சுவலா வந்து இவங்க வீட்லயே தான் வச்சு பண்றாங்க. உள்ள எப்படி இருக்குன்னு தெரியல. நம்ம உள்ள போய் பார்ப்போம். ஹாய் சிஸ்டர். ஹாய் ப்ரோ. ஸோ இவங்க தான் யாஷினி. இவங்களுடைய டேட்டூ பார்லருக்கு தான் வந்திருக்கோம். சிஸ்டர், நான் கேட்ட மாதிரி அந்த டிசைன் ரெடி ஆயிடுச்சு. ரெடி ஆயிடுச்சு. ஓகே, அதை பிரிண்ட் அவுட் எடுத்துருங்க. பையன் துடிச்சிக்கிட்டு இருக்கா. என்ன டேட்டூனே தெரியல. பையனுக்கு கிறுக்கு பிடிச்சிரும் போல இருக்கு. அதாவது வந்து அவருடைய அப்பாவோட பத்மினிக்காரோட நினைவா வந்து இந்த டேட்டூ வந்து அவருக்கு போடணுங்கிறாரு. ஓகே ப்ரோ, பண்ணிடலாம். நல்லா குத்துன்னு குத்திருங்க. சிஸ்டர் வந்து டேட்டூ பிரிண்ட் எடுத்துக்கிட்டு இருக்காங்க. நம்ம அப்படியே அவங்க இடத்த பார்ப்போம். உன்னுடைய டேட்டூ பிரிண்ட் வந்துருச்சு. கமிங்க. வாவ் டேய் இதானா? எஸ், இதேதான். இது ரொம்ப நாள் ஆச்சு. இட்ஸ் a gear system. ஸோ நீங்க பார்க்கலாம். இதுல வந்து 1 2 3 4 5 ஓல்டு மாடல் பத்மினி மாதிரி 5 gears. அது போக ரிவர்ஸ். இது எந்த இடத்துல வந்து நீ இந்த டேட்டூ வந்து பண்ணலாம்னு இருக்க? லாஸ்ட் டைம் இந்த இடத்துல பண்ணியிருந்தது. அதே மாதிரி இந்த இடத்துல பண்ண போறேன் நானு. இந்த ஷர்ட்டுக்கு நல்லா இருக்காடா இந்த ரெட். என்னடா ஜெகன்மோகினி படம் பார்த்த மாதிரி இருக்கு. ஸோ இது வந்து பார்லருக்கு யூஸ் பண்ற டம்மி டால், ஹேர் கட் ப்ராக்டிஸ் பண்றதுக்கு. ஓகே, அழகா இருக்குல்ல? என்ன அந்த நீ சொன்ன மாதிரி இந்த ஜெகன்மோகினி படம் பார்த்த மாதிரி இருக்கு. இந்த இடத்துல தான் வைக்க போறாங்க. இப்படி வைங்க, என்ன பார்த்து வைங்க. லிங்கு குட்டி இந்த இடம் இப்படி இருக்கு. இந்த இடத்துல நான் குத்து தானே. உனக்கு என்னடா பிரச்சனை? ஸோ இன்றைக்குமே டேட்டூ போடும்போது முக்கியமாக பார்க்க வேண்டியது அந்த நீடிலோட எக்ஸ்பைரி டேட். நீடில் இந்த இருக்கு. அப்போ இது என்னது? டிப்பு. ஏதோ ஒன்று நீடிலோட டிப்பு. இது வந்து 2026 வரைக்கும் இருக்கு. பார்த்துக்கோங்க. நீடில் வந்து இப்படி தான் இருக்கும். ஸோ எதனால மச்சி அந்த எக்ஸ்பைரி டேட் பார்க்க சொல்கிறாங்க? அவங்ககிட்ட கேட்டுருவோங்க. அதான் கரெக்ட்.
சரி, எதனால இந்த எக்ஸ்பைரி டேட் பார்க்க சொல்றீங்க? அது உங்களோட சாட்டிஸ்ஃபேக்ஷனுக்காகவும் சேஃப்காகவும். அது வந்து ஏதாவது இன்ஃபெக்ஷன் ஆகும் உங்களுக்கு. எக்ஸ்பைரி ஆயிருந்துச்சு அப்படினா. ஆமா, எக்ஸ்பைரி ஆயிருந்தா. நீங்க டாட்டூ போடுறீங்கன்னா முன்னாலே இதெல்லாம் செக் பண்ணிருங்க. நல்ல ஹாபிட் அது. எனக்கு எதனாலுமே நீங்க தான் பொறுப்பு. இவங்களும் பொறுப்பு. நீங்க ஆக்சுவலா என்னென்ன கலர்ஸ்லாம் வச்சிருக்கீங்க? இந்த கிளேயா கிரீன், எல்லோ, ப்ளூ, ரெட். வாவ். ஆனா மேக்ஸிமம் நம்ம இந்தியன் ஸ்கின் டோனுக்கு எடுக்கிற கலர் வந்து ரெட் தான். நல்லா ஃபேரா இருக்காங்கன்னா மத்த கலர்ஸ்லாம் இருக்கும். மருதாணி வச்சு கதை சொல்ல தெரியுமா? மனசுல யார் அதிகமா இருந்தாங்களோ அவங்கள மருதாணி வச்சா மருதாணி நல்லா செவக்குமா? டேய் கொஞ்ச நேரம் நிப்பாட்றா, என்ன ஓட்டுற மாதிரி இருக்கு. கலாய்க்கிற. இது வந்து வேஸ்லின் மாதிரி. ஓகே, பயோலின். இதுக்கும் அந்த வேஸ்லினுக்கு என்ன வித்தியாசம்? வேஸ்லின்ல வந்து ஒரு கெமிக்கல் வந்து இருக்கு. அது பேர் ஏதோ சொல்லுவாங்க. அது வந்து பெட்ரோலியம் ஜெல் மாதிரி. பெட்ரோலியம் ஜெல் தான் ஆக்சுவலா வேஸ்லின். இல்ல, அதுல வந்து ஏதோ கெமிக்கல் இருக்கு ரொம்ப. இது பயோலின்ல வந்து அந்த அளவு இருக்காது. கொஞ்சம் மைல்டா இருக்கும். பாத்துக்கு அப்படியே கொஞ்சம் பூ போல அடிங்க. ஓகே. என்னடா எட்டி பாக்குற? சந்தோஷமா இருக்கு. சரி விவேக், அப்படியே அந்த டாட்டூ குத்திட்டே பத்மினியோட ஒரு எக்ஸ்பீரியன்ஸை பத்தி. அது எங்க அப்பாவோட காரு. ஐ லைக் மை டாட். எனக்கும் பத்மினி காருக்கும் ஒரு அண்டர்ஸ்டாண்டிங் எப்பயுமே இருக்கும். அவ்வளவுதான் bro. Thank you. So guys, முடிஞ்சிருச்சு. செமையா இருக்குல? Thank you sister. So இது எல்லாத்துக்கும் காரணம் வந்து லிங்கேஷ் தான். 1 hour once வந்து நீங்க ஆயில் அப்ளை பண்ணிட்டே இருக்கணும். தண்ணி படவே கூடாது. ஏன்னா அந்த ஆயில் அங்க இருக்கிறதுல தண்ணி படாது. நீங்க அது மாதிரி சோப் இங்க படக்கூடாது. இச்சிங்கா இருந்ததுன்னா ரொம்ப இதெல்லாம் சொல்லாதீங்க. சொன்னாங்க அவ்வளவுதான். இத வந்து ஒரு அப்டேட் பண்ண போறேன். எனக்கு லைட்டா கலர் டல்லான மாதிரி இருக்கு. அவங்க பண்ணி விடுறேன்னு சொல்லியிருக்காங்க. பெரிய மனசு உங்களுக்கு. ஸோ கைஸ், நீங்கள் பார்த்தீங்கன்னா இந்த நிபாராங்கிறது வந்து ஒரு ஆலோவேரா ஜெல் ஷாம்பு. ஸோ இது வந்து ஹோம்மேட் ஷாம்பு. இது வந்து கயத்தார்ல இருந்து அவங்க டைரக்டாக வாங்கி சேல்ஸ் பண்ணுறாங்க. இது பார்த்தீங்கன்னா ஒரு பப்பாயா சோப். இதுவும் வந்து ஹேண்ட்மேட் சோப் தான். இதுவும் கயத்தார்ல இருந்து தான் வருது. ஸோ கயத்தார் வந்து தூத்துக்குடி பக்கத்தில் இருக்கு. இது ஏன் சொல்கிறோம் அப்படின்னா இது வந்து முழுக்க ஹெர்பல் அண்ட் ஹோம்மேட். ஸோ அதனால தான் இந்த ப்ராடக்ட்டை பற்றி சொல்கிறோம். சிஸ்டர் பேர் யாமினியா? சிஸ்டர் பேர் யாமினி. இவங்க தான் வந்து இந்த டாட்டூ பார்லர் அண்ட் பியூட்டி பார்லர் ரெண்டுமே நடத்திட்டு இருக்காங்க. எனக்கு இந்த டாட்டூ போட்டது வந்து அவங்க தாங்க செமையா போட்டுருக்காங்க. தேங்க் யூ சிஸ்டர். இவங்களை வந்து இன்ஸ்டாகிராம்ல பார்த்து தான் நான் வந்து இவங்களோட கான்டாக்டை வாங்கி இந்த டாட்டூவை என்னால் புக் பண்ண முடிஞ்சது. ஸோ சிஸ்டர், நீங்க வந்து இப்போ எத்தனை வருஷமா இந்த ஃபீல்ட்ல இருக்கீங்க? நான் 1 year இருக்கேன். 1 year. இந்த டாட்டூ லைன்ல வந்து எத்தனை பேருக்கு நீங்க இது வரைக்கும் பண்ணிருக்கீங்க? இப்ப வர ஒரு more than 100 பண்ணிருப்பேன். More than 100. வாவ். இருக்கிறதுலே கிரிட்டிக்கலான டாட்டூங்கிறது வந்து யாருக்கு பண்ணீங்க? ஃபர்ஸ்ட் டைம் போர்ட்ரைட் பண்ணேன். ஆமா, அது கொஞ்சம் கிரிட்டிக்கல் இல்ல, ஒரு இன்ட்ரெஸ்டோட பண்ணேன், புதுசா பண்ணதுனால. ஸோ போர்ட்ரைட் டாட்டூவும் இவங்க பண்றாங்க. அப்ப நீங்க பிரைடல் மேக்கப்பும் பண்றீங்க? பண்றேன். அப்ப ஹேர் கட் அதுவும் தான். பியூட்டிஷியன் அந்த கோர்ஸ்லயே வந்து எல்லாமே வந்துருது. ஆமா. டாட்டூ பொறுத்த வரைக்கும் எந்த மாதிரி அப்பாயின்மெண்ட் ஆர்டர்ஸ் எல்லாம் ஃபிக்ஸ் பண்றீங்க? அது வந்து அவங்க டைமிங்கும் கேட்டுப்பேன். அவங்க எந்தெந்த டைமிங்ல ஃப்ரீன்னு, எனக்கு எந்த டைம்ல ஃப்ரீயா இருக்கேனோ அந்த டைமிங் வர சொல்லிடுவேன் நான். நேம் டாட்டூனா பெர் இன்ச்சுக்கு வந்து 350 சார்ஜ் பண்றேன். டிசைனா அந்த டிசைனுக்கு ஏத்த மாதிரி சார்ஜ் பண்ணிடுவேன். சரி, எனிவே thank you sister. Thank you. See you.